காலையிலே கிளைமேட் சூப்பராக இருந்துச்சுங்க. பிளான்ட்டுக்குள்ளே ரவுண்ட்ஸ் போகும்போது இன்வெர்ட்டரில் ஃபேன் ஃபால்ட்டு காமிக்குது, அது என்னன்னு பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. உடனே நம்மளும் அதுக்கு தேவையான டூல்ஸு ப்ரெஷ்ஷு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடித்த மழைக்கு பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டரை சுற்றி செடியாக முளைச்சிருந்தது. அதை எல்லாத்தையும் கையாலேயே பிடுங்கி போட்டுட்டு இன்வெர்ட்டரோட பேக் சைடு டோரை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு பல்லி, குளவி, ஸ்பைடர் இதெல்லாம் செத்து கிடந்துச்சு. ஒருவேளை இதனால தான் ஃபேன் ஓடலையோ அப்படின்ட்டு ப்ரெஷ்ஷை வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. அப்படியே இந்த ஐபிஏ கிளீனிங் சொல்யூஷனை வச்சு நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இந்த சொல்யூஷனை பற்றி சொல்லியே ஆகணும். இதோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஐசோப்ரோபைல் ஆல்கஹால். இதோட யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் காம்போனன்ட்ஸ், சர்க்யூட் போர்டு இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுற ஒரு சொல்யூஷன் தான் இது. இதில் 90% ஆல்கஹால் இருக்கிறதால ஒரு கிருமி நாசினியாகவும் யூஸ் ஆகுது. இதோட ப்ரைஸ் இதுதான். ஃப்ளிப்கார்ட், அமேசான்லையும் கிடைக்கும், அப்படி இல்லைனா உங்கள் நியர்பை எலக்ட்ரிக்கல் ஷாப்லையும் கிடைக்கும். இதை எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதை வாங்கி உங்கள் மொபைல், இயர்ஃபோன், லேப்டாப் இதில் எல்லாத்தையும் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் ஃபேனை கனெக்ட் பண்ணி விட்டு இன்வெர்ட்டர் ஆன் பண்ணி பார்த்தோம். அப்பயுமே ஓடலை. மற்ற எல்லா ஃபேனும் ஓடுது, இந்த ஒன்றை தவிர. சரின்ட்டு குச்சியை வச்சு சுற்றி விட்டு பார்த்தோம். அப்படியே ஸ்லோ ஸ்பீடில் சுற்றுச்சு. இன்டர்னலாகவே ஃபால்ட்டு போல். இதுக்கு நம்ம புது ஃபேன் தான் மாற்றி ஆகணும். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.